friends, welcome to Janvi's kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல நாம ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போறோம். அது என்னன்னா குலாப் ஜாமுன். என்கிட்ட MTR ஓட buy one get one குலாப் ஜாமுன் பாக்கெட் ஒன்று இருக்கு. ஆல்ரெடி ஒரு பாக்கெட் நாங்கள் செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இன்னைக்கு நான் இந்த பாக்கெட் செய்ய போறேன். ஸோ இதுக்கு நான் வந்துட்டு டிப்ஸோட சேர்த்து சொல்ல போறேன். எப்படி வந்துட்டு வெடிப்பு இல்லாமல் குலாப் ஜாமுன் பண்ணணும், சாஃப்டாக இருக்கணும், உள்ள வரைக்கும் வேகணும், அதோட சில டிப்ஸ் எல்லாம் சொல்லி நான் இந்த ரெசிபி பண்ண போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு பேக்கெட் குலாப் ஜாமுன் எடுத்திருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பின்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ அளவு சுகர் எடுக்கிறீங்களோ அது ஈக்குவல் அமௌண்ட்டு வாட்டர் எடுக்கணும். ஸோ நான் வந்து இன்னைக்கு 2 கப் சுகர் எடுக்க போகிறேன். அதே போல் 2 கப் வாட்டர் எடுத்து நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு சிரப் செஞ்சுக்க போகிறேன். அதாவது குலாப் ஜாமுனோட சுகர் சிரப் செஞ்சுக்கிறேன். ஸோ வாங்க நம்ம சுகர் சிரப் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இந்த மாவை வந்து எப்படி பிசையணும் அதுக்கான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் அதுக்கு நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நாம் 2 கப் சுகர் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுதான் வந்துட்டு 1 கப் மெஷர்மெண்ட் கப் இது. ஸோ இதில் வந்து நான் 2 கப் சுகர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த 2 கப் சுகர் இங்கே பாருங்கள், நான் எடுத்துக்கிறத அப்படியே நான் இந்த பாத்திரத்துக்குள்ளே போடுறேன். ஸோ இப்போ போட்டுட்டு இதே மெஷர்மெண்ட்டில் 2 கப் வாட்டர் நான் ஆட் பண்ண போகிறேன். ரெண்டு கப் வாட்டர் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இப்போ சுகர் சிரப்புக்கு கேஸ் வந்துட்டு பற்ற வச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை கொஞ்சம் கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிடும். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் ப்ரொசீஜருக்கு போகலாம். இது பாட்டுக்கு இங்கே ஆகட்டும். கொதிச்சு வர சமயத்தில் நம்ம வந்துட்டு ஏலக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவை பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இந்த மாவை வந்து ரொம்ப வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி உள்ளங்கையை வச்செல்லாம் பிசையக்கூடாது. மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும், பட் நியூ பிகினர்ஸ்க்கு வந்துட்டு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் செய்கிறதோடு சேர்த்து சில டிப்ஸ் நான் சொல்கிறேன். அது தெரியாதவங்க இப்போ புதுசாக பிகினர்ஸ் வந்துட்டு இப்போ குலாப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்ப்பாங்க. ஸோ பார்க்குறப்ப இது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் நான் இந்த டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்லாதீங்க, எல்லாருக்குமே இது தெரியும், இந்த டிப்ஸ் எல்லாம் எல்லாருக்குமே தெரியுன்றது. இப்போ நானே ஒரு வீடியோ பார்த்தேன்னா அப்படி தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு தண்ணியை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து பால் ஊற்றி கூட பிசைஞ்சு செய்யலாம். ரொம்ப ரிச்சாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சு இது பண்ணி போகிறேன். ஸோ இப்படி தான் இப்படி ஜென்டிலாக பிசைஞ்சு கொடுங்க. நான் பிசைஞ்சே காமிக்கிறேன். இது மேலே நம்ம கொஞ்சம் எண்ணெய், இங்கே பாருங்கள் நான் நல்லா சாஃப்டாக பசைஞ்சிட்டேன்.
பாருங்கள் பிசைஞ்சிட்டேன். இப்போ இது காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா இது மேலே ஒரு துணி போட்டு மூடி வைக்க போகிறேன். இப்போ இது காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், எனக்கு நான் 1 கப்பு வாட்டர் எடுத்தேன். பட் அதில் வந்துட்டு 1 கப் வாட்டரில் ஹாஃப் கப் இது பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், சுகர் சிரப் நல்லா பாயில் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். சிலர் வந்துட்டு இதை என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இது போடுவாங்க, லெமன் ட்ராப்ஸ் போடுவாங்க. பட் நான் வந்துட்டு அது எதுவுமே போட போகிறது கிடையாது. ஸோ இப்படியே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாம் இதை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது வந்துட்டு குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு எண்ணெய் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இங்கே குலாப் ஜாமுன் பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் வச்சுருக்கேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன். வாங்க அதுக்குள்ளே நாம் அதை உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம இதை வந்து எப்படி உருண்டை பிடிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லைங்க, கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் உருட்டுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக நெய் எடுத்து தடவிக்கோங்க. நல்லா ரவுண்ட் பண்ணி மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்சி போகாமல் இருக்கும். நெய் தொட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா காஞ்சி போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போ இது பண்ணுறது. பாருங்க, நான் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக தான் போடுறேன். நீங்கள் வேணும்னா பெரிய உருண்டையாக கூட போட்டுக்கலாம். பெரிய உருண்டையாக கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் குட்டி குட்டி உருண்டையாக இங்கே பாருங்கள், உருட்டும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த வித வெடிப்பும் இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சிட்டு வந்துடலாம். உருண்டை பிடிச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லாருக்குமே பிடிச்சது குலாப் ஜாமுன் தான். இப்போ எத்தனை டைப் ஆஃப் ஸ்வீட்ஸ் வந்தாலுமே முன்னாடிலேருந்து குலாப் ஜாமுன் எல்லாருக்குமே பிடிக்கும். நான் வர வீடியோஸில் ஒவ்வொரு ஸ்வீட்ஸாக நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். சேவரிஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். நம்ம இதை வந்துட்டு மொத்தமாக ஒரே சமயமாக வந்துட்டு உருண்டை பிடிச்சி எடுக்கக்கூடாது, அப்புறம் காஞ்சி போயிடும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்துட்டு உருண்டை பிடிச்சிட்டு ஒரு பேட்ச் வந்து எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இன்னொரு பேட்ச் வந்துட்டு இன்னொரு செட் போட்டுக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் வந்து உருண்டை பிடிச்சி பாருங்கள் பொரிச்சு எடுத்துடுறேன். நான் உங்களுக்கு வரப்போகிற வீடியோஸில் உங்களுக்கு மக்கன் பேடா எப்படி பண்ணுறது, காலா ஜாமுன் எப்படி பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நான் இதெல்லாமே உருண்டை பிடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதாவது ரொம்ப சூடாகக்கூடாது, எண்ணெய் மிதமான சூட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா வந்துட்டு உள்ளேயும் வேகும், வெளியிலையும் நல்லா கலராகி வரும். இப்படி அழகாக இப்படி மெதுவாக போடுங்க. ஒரே நேரத்தில் நிறைய போடக்கூடாது. சிம்மில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள்.
செவந்து வரும். பாருங்க நல்லா செவந்து வருது பாருங்க. பாருங்க நல்லா செவந்து வருது. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்ச உடனே உங்களுக்கு கொஞ்சம் அதாவது வந்துட்டு நம்ம போட்டிருக்க சைஸை விட கொஞ்சம் வந்துட்டு பெருசாகி வரும். இன்னும் நீங்கள் வந்து சுகர் சிரப்பில் போட்ட உடனே இன்னும் நல்லா வந்துட்டு பெருசாகும். நீங்கள் போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இப்படி வந்துட்டு ரவுண்ட் பண்ணி விட்டுட்டே வாங்க. அப்படியே வந்துட்டு அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெய் அப்படி நல்லா வந்துட்டு ரோல் அப் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குலாப் ஜாமுன் உள்ளே போட்டு எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னமும் வந்துட்டு போடும்போதே அப்படி சுற்றி அதாவது ஈக்குவலாக எல்லாமே வந்துட்டு கலர் வந்துட்டு ஒரே மாதிரியான கலர் வந்துட்டு எல்லாமே வரும். எல்லா குலாப் ஜாமுன்ஸ்லேயும் வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் வருது பாருங்க. இப்படி அழகாக நீங்கள் இப்படி மேலே இப்படி கூட பண்ணலாம். எல்லாமே ஈவனாக, அதாவது இதெல்லாம் ஒரு டிப்ஸ். உங்களுக்கு வந்துட்டு போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இப்படி மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்படி சூடான எண்ணெயை வந்து இப்படி இது பண்ணி விட்டிங்கன்னா, ஃப்ளாட்டர் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கலர் அழகாக வரும். அதே சமயத்தில் இப்படி சுற்றி விட்டு எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஈவனான கலர் அண்ட் ஈவனான குலாப் ஜாமுன்ஸ் நமக்கு கிடைக்கும். போதும். இப்போ பாருங்கள் நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ நாம் என்ன பண்ணிடலாம், குலாப் ஜாமுன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்சும் அதே போல் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்சு எடுத்த உடனே நான் ஜீராவில் போடும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் செகண்ட் பேட்சும் ஆயிட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச்சு கொஞ்சம் இது பண்ணி எடுத்து வச்சுட்டேன். செகண்ட் பேட்ச் இதுவும் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம அழகாக குலாப் ஜாமுன் சக்கரை பாகில் போட்டுடலாம். போட்டுட்டு அது நல்லா ஊறணும். அதாவது இப்போ சாப்பிட்றதா இருந்தாக்கா நீங்கள் உடனே கூட 1 hour கிட்ட ஊறிடுங்க. 1 hourலேயே ஊறிடும். பட் நம்ம இன்னும் வந்து சில்லுன்னு வச்சு சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள் எல்லா குலாப் ஜாமுன்ஸும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம சுகர் சிரப் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலாக நம்மளுடைய குலாப் ஜாமுன் ரெடி. இது எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஊறி இருக்கு. ஜீரா நல்லா இறங்கியிருக்கு. இன்னும் வந்து நீங்கள் நாளைக்கு வரைக்கும் விட்டீங்கன்னா இன்னும் நல்லா ஊறி, இப்போவே நல்லா ஊறி இருக்குங்க பாருங்க. இப்போ இதை கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க இவ்வளோ அழகா இவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு பாருங்க கையில் எடுத்து காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. அண்ட் உள்ளெல்லாம் கூட நல்லா வெந்திருக்கு. பாருங்க நல்லா வெந்திருக்கு உள்ளெல்லாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நான் சொன்ன அதே டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நாங்கள் குலாப் ஜாமுன் பண்ணி நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இன்னும் நல்லா இதை வந்துட்டு ஊற விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் டே சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட நீங்கள் வெனிலா ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரப்டி பண்ணி அதில் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு நாள் ஒரு டெலிஷியஸ் டிஷ்ஷோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.